என் பேர் விமலா தேவி. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பூதலூருங்கிற ஏரியாவில் இருக்கிறோம். எனக்கு 2 பிள்ளைங்க, பையன் 1 பொண்ணு 1. 15 வருஷம் நான் வீசிங்னால ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது எப்படி வீசிங்கில் கஷ்டப்பட்டேன்னா, இரவு நேரத்தில் தூக்கம் இருக்காது. எனி டைம் வீசிங்க. இப்போ வெயில் காலமும் சரி குளிர்காலமும் சரி எனி டைம் வீசிங்க. மூச்சு ஃப்ரீயாக விட முடியாது. மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். நிற்க முடியாது, உட்கார முடியாது, குனிய முடியாது, படுக்க முடியாது. சேர்லேயே உட்காந்துக்கிட்டு தான் இருக்கணும். சேர்லேயே உட்காந்து மாத்திரை போட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு சேர்லேயே சாஞ்சு அப்படியே தூங்கிடுவேன். இந்த வீசிங்களை இவ்வளோ அவதிப்படுதேன், என்னால் தாங்க முடியலை. என் உயிரை நீங்கள் எடுத்துக்கோங்க ஏசப்பா அப்படின்னு நான் சொல்லி நான் நைட்லாம் அழுதுருக்கிறேன். கூலிங் எல்லாமே ஐஸ் வாட்டரு, ஜூஸ் எல்லாமே மூட்டை கிடையாது, எதுவுமே குடிக்கிறது இல்லை. ஆனால் இந்த மாதிரி இருக்கு. எப்போதுமே எங்கே போனாலும் வந்தாலும் என் பேக்கில் மாத்திரை வச்சுக்கிட்டே இருப்பேன். மாத்திரை என் பேக்கில் இருக்கும். மாத்திரையும் போட்டுக்கணும் காலைக்கு நைட்டுக்கும். அப்புறம் வந்து ஃபஃப் அடிக்கணும். எந்த டைம் வீசிங் வரும்னு சொல்ல முடியாது. காலையிலையும் வரலாம், 4 மணிக்கு வரலாம், 11 மணிக்கு வரலாம். அந்த வர்ற நேரத்துலலாம் ஃபஃப் அடித்தா தான் ஒரு 10 நிமிஷம் கழித்து நடக்க முடியும். அப்புறம் எந்திரிச்சு என்னுடைய வேலைகளை செய்ய முடியும். இந்த வீசிங் பிரச்சனை இருக்கிறனால வாரத்தில் ஒரு 4 நாளைக்கு ஒருக்க நான் நரம்பூசி கையில் போடுவேன். டாக்டர்கிட்ட போய் நரம்பூசி போட்டால் தான் எனக்கு அந்த வீசிங்கு கம்ப்ளீட்டாக குறையும். டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, கடைசி வரைக்கும் ஆயுள் வரைக்கும் உங்களுக்கு மாத்திரம் தான், வேற வழி இல்லை, நுரையீரல் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையில 2025 மே மாதம் எழுப்புதல் பெருவிழாவுக்கு அங்கே வந்தேன். மூணாவது நாள் வல்லமை பெருவிழா. அந்த வல்லமை பெருவிழா மீட்டிங்கில் இருக்கும்போது மோகன் சி லாசரஸ் ஐயா வந்து ஜெபம் பண்ணாங்க. வீசிங் இருக்கிறவங்கள கர்த்தர் தொடுவார். அப்போ ஆண்டவருடைய தொடுகை யார் மேலனாலும் எப்படினாலும் தொடப்படும், மேலே ரோசுக மாதிரியும் தொடப்படும் அப்படின்னு ஐயா தெளிவாக சொன்னார். அப்போ நான் அழுது போராடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே எப்படினாலும் என்னை தொடுங்க, எந்த விதத்தினாலும் என்னை தொடுங்கன்னு சொல்லி அழுது போராடி நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது என் பின்னாடி ஆண்டோடைய தொடுகை ரோசல் மாதிரி ரோசிட்டு போச்சு. ரோசிட்டு போனவொடனே நான் திரும்பி பார்க்குறேன். நான் கண்ணை முடிச்சு நான் திரும்பி பார்க்க யாருமே என் பக்கத்தில் இல்லை. ஆனால் எனக்குள்ள இருந்த வீசிங் பிரச்சனை, மூக்கடைப்பு, மூச்சு வாங்குதல், அந்த சளி எல்லாம் இருந்துச்சு. ஒரு செகண்ட்ல என்னை தொட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. 3ஆம் நாளே எனக்கு விடுதலை, பரிபூர்ண விடுதலை கிடைச்சது. நான் 8 நாளும் நான் தொடர்ந்து ஜெபத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு நான் பொறுத்துணையோட வந்திருந்தேன். அந்த 8 நாளுமே எனக்கு வீசிங்கே இல்லை. அந்த கோட்டைக்குள்ள இருந்தேன். 8 நாள் நான் ஃபஃப்பும் எடுக்கல, மாத்திரை எடுக்கல. நான் சுகமா அந்த இடத்துல ஜெபத்தில் அட்டன் பண்ண, நல்லா தூங்கி இருந்துச்சு. உற்சாகமா நான் ஜெபத்துக்கு போனேன். நான் உற்சாகமா ஜெபத்தில் இருந்தேன். நான் தினம் குளிச்சேன் பாருங்க. அதுவும் கடைசி நாள் நல்ல 10:30க்கு அப்புறம் தலைக்கு குளிச்சேன். இருட்டு போல நான் தலைக்கு குளிச்சேன், எதுவுமே செய்யல. ஜூஸ் வாங்கி குடிச்சேன், எதுவுமே செய்யல. ஐஸ் வாங்கி சாப்பிட்டேன், எதுவுமே செய்யல. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு வீசிங்கும் கிடையாது. நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறேன். ஆரோக்கியமா நல்ல இரவு நேரத்தை தூங்குறேன். நல்ல ஹெவியா நடக்கிறேன். எங்க 2 கிலோமீட்டர் தூரம் நான் நடந்து சர்ச்சுக்குனாலும் போறேன். 15 வருஷமா சாப்பிட முடியாத ஆகாரங்கள் நல்லா சாப்பிடுறேன். கூலிங் எது குடிச்சாலும் நல்லா குடிக்கிறேன். எந்ததுமே என்னை எதுவுமே தாக்கல. எனக்கு ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்துட்டார். இப்ப நான் ஃபஃப் அடிக்கிறது இல்ல, நான் மாத்திரை போடுறது இல்ல. ஒரு நாளைக்கு 3 முறை ஃபஃப் அடிப்பேன். அந்த ஃபஃப் அடிக்கிறத கையில எடுக்கல, நான் மாத்திரையும் கையில எடுக்கல. இப்ப நல்ல ஆரோக்கியமா இருக்கிறேன், ஆரோக்கியமா சாப்பிடுறேன், ஆரோக்கியமா தூங்கி எந்திக்கிறேன். பதினஞ்சு வருஷமா இருந்த வீசிங் பிரச்சனை இருந்து என்னை தொட்டு சுகமாக்கின ஏசப்பாவுக்கு கோடா கோடி சோத்திர நன்றி.